Hi friends, வணக்கம். Welcome to Magic Samayal. இன்னைக்கு நம்ம வாஷிங் மிஷின் எப்படி யூஸ் பண்றது அத பத்தி சின்னதா கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நார்மலா வாஷிங் மிஷின் வந்துட்டு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ஸ் வாங்கினா நம்மளுக்கு நிறைய நாள் அது லைஃப் வரும். 20 இயர்ஸ் கூட வச்சு அதை யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இப்போ கூட இருக்காங்க. ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு அதில் என்னன்னா டபுள் வேலை இருக்கும். ஃபஸ்ட்டு துவச்சி எடுக்கணும், அதான பிறகு நம்ம இன்னொரு பக்கம் அலசணும், திரும்ப ட்ரை பண்ணணும், அது மாதிரி அதில் வேலை இருக்கும். ஆனால் லைஃப் நிறைய நாள் வரும். நம்ம ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாங்கினா டாப் லோடட் ஃப்ரண்ட் லோடட் வரும். டாப் லோடட் வந்துட்டு பரவாயில்ல, ஃப்ரண்ட் லோடட்க்கு கம்பேர் பண்ணால் இது கொஞ்சம் ரஃப் யூஸ் பண்ணலாம். நம்ம கொஞ்சம் இது குவான்டிட்டி கூட கொஞ்சம் நிறையவே போடலாம், துணிங்கோ அது மாதிரி இருக்குது. டாப் லோடட் வாஷிங் மிஷின்ஸில் நம்மளுக்கு ரெண்டு வகையாக நம்மளுக்கு அதில் இருந்து நம்மளுக்கு ரிப்பேர்ஸ் வரும். என்னன்னா மெயின் வந்துட்டு ட்ரம்மு எப்படி நம்மளுக்கு ரிப்பேர் வரும்னா, நம்ம துணி துவைக்கிறது போடும்போது ஜோப் எல்லாம் இருக்கும் இல்லை, அதுக்குள்ள பாக்கெட்ஸில் இருக்கிறது காயின்ஸு அப்படி இல்லைன்னா ஏதாவது பென்சில்ஸ் ஏதாவது ஷார்ப்பாக குழந்தைங்க ஏதாவது பேக்கெட்ஸில் வச்சு அது மாதிரி ஏதாவது ஷார்ப்பாக போட்டாங்கன்னா அது வந்துட்டு அந்த ட்ரம்முக்குள்ள சைடு ஓரங்களில் இருக்கும் இல்லையா, அங்கே போய் மாட்டிக்கிடுச்சுன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிடும். நானே வந்துட்டு இது 2-3 தடவை எனக்கு வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆனப்போ அவங்க வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அது ஓப்பன் பண்ணி பார்த்தா ட்ரம்முக்குள்ளே 2-3 காயின்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதில் அது ஒன்று ட்ரம்மில் வந்துட்டு அது மாதிரி எதுவும் ஆகாமல் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் என்னன்னா நம்ம போர்டு இருக்கும், சுவிச்சஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா போர்டு, அது வந்துட்டு செமி ஆட்டோமேட்டிக்கில் அது மாதிரி எதுவும் ப்ராப்ளம்ஸ் வராது. அது மேலே இது மாதிரி திருப்புற மாதிரி இருக்கும். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் வந்துட்டு நம்மளுக்கு சுவிச்சஸ் எல்லாம் வந்துட்டு அதெல்லாம் தண்ணி உழுவாமல் பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அதை ரஃப் யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப போட்டு அழுத்துறது அது மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் டிஜிட்டல், அது சீக்கிரம் அது ரஃப் யூஸ் பண்ணால் அது போயிடும். அது ரெண்டு தான் அதில் ப்ராப்ளம் வருது டாப் லோடட்ல, வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஃப்ரண்ட் லோடட்க்கு கம்பேர் பண்ணால் டாப் லோடட் வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் பரவாயில்லை, கொஞ்சம் ரஃப் யூஸ் பண்ணால் கூட பரவாயில்லை. ஆனால் என்னன்னா ஹெவி லோட் போடாமல் பார்த்துக்கணும். நம்ம அது வால்யூம் எவ்வளோ கொடுத்துருப்பாங்களோ அவ்வளோ மட்டும் தான் போடணும். நம்ம துணிங்கோ 6 kgsன்னா ஒரு 5.5 போடலாம், 7 kgsன்னா ஒரு 6 kgs அப்படி போடலாம். அதை தவிர 6 kgsன்னா 6 to 6.5 அது மாதிரி எதாவது போட்டால் நம்ம ஓவர்லோட் காட்டும், சீக்கிரம் மிஷின் வந்துட்டு ரிப்பேர் ஆகிடும். இப்போ என்னுடைய மிஷின் எப்படி ஒர்க் பண்ணுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. என்னுடைய வாஷிங் மிஷின் பற்றி சொல்லணுன்னா, நான் சாம்சங் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறேன். இது வந்துட்டு 6.2 kgs. இது 6 kgs வரும், 5.5 kg வரும், 7 kgs வரும். நான் வந்து டாப் லோடட் வாஷிங் மிஷின் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்துட்டு ஸ்டீல் ட்ரம் கொடுத்துருக்குறாங்க, டைமண்ட் ஷேப் ட்ரம் இருக்கிறது. இது அந்த டைமண்ட் இது இருக்கிறதுனால நல்லா நம்மளுக்கு அழுக்கெல்லாம் நல்லா ஈஸியாக விட்டுடும். பாருங்கள், இது வந்துட்டு இதில் வந்துட்டு டஸ்ட் எல்லாம் கலெக்ட் ஆகும். நம்ம இதை 2-3 தடவை துணி துவைச்சி அனுப்பிடுங்க. நம்ம அதை க்ளீன் பண்ணிடணும். ஏதாவது ஒரு வேஸ்ட் இது ஏதாவது டூத் ப்ரஷ் இருக்கும் இல்லை, அந்த ப்ரஷ் எடுத்துகிட்டு நம்ம அந்த அழுக்கெல்லாம் எடுத்துடணும். இல்லைன்னா அதே அழுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போடுற துணிக்குள்ளே அப்படியே வந்துட்டு இருக்கும். அதனால் இது ஆப்ஷன்ஸ் வந்துட்டு வாட்டர் வந்துட்டு ஹை, மீடியம், லோ, எக்ஸ்ட்ரா லோ அதெல்லாம் இருக்குது. டைமிங்ஸ் வந்துட்டு நம்ம 30 மினிட்ஸ்க்கா 15 மினிட்ஸ்க்கா அதெல்லாம் இது பண்ணிக்கலாம். சானிடைசேஷன் இருக்குது, ஓடர் ரிமூவல் இருக்குது, இது சில்வர் வாஷ்ன்ட்டு சோக் ஆப்ஷன் இருக்குது. சோக் ஆப்ஷன் வந்துட்டு நான் இது யூஸ் பண்ண மாட்டேன். எப்போதும் எனக்கு கொஞ்சம் ஏதாவது வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா, எனக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா அந்த டைமில் மட்டும் தான் நான் சோக்கிங் ஆப்ஷன் யூஸ் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நான் செப்பரேட்டாக ஒரு டப்பில் ஊற வச்சுட்டு திரும்ப தான் நான் துவைக்கிறதுக்கு போடுவேன். ஏன்னா வந்துட்டு கரண்ட்டும் மிச்சம் ஆகும் நம்மளுக்கு. எனக்கு வந்துட்டு 2 to 3 hours துணி ஊறின பிறகு வாஷ் பண்ணி எடுத்தேன்னா அது கொஞ்சம் நல்லா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக துவைச்ச மாதிரி இருக்கும் துணிங்கோ. அதனால வந்துட்டு நான் செப்பரேட்டாக சோக் பண்ணிட்டு தான் போடுவேன். டிலே ஸ்டார்ட் இருக்குது. நம்ம வந்துட்டு நம்ம எல்லா ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டோம்னா அது நிதானமாக அது ஸ்டார்ட் ஆகிக்கும். திரும்ப வந்துட்டு அது பாட்டுக்கு அதே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிடுக்கும். இது டைமிங்ஸ் எல்லாம் வந்துட்டு டிஜிட்டல் கொடுத்துருக்காங்க. இதில் இது வாஷு, ரின்ஸு, ஸ்பின், இது 3 ஆப்ஷன்ஸுமே நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னா இது 3 ஆட்டோமேட்டிக்காக அதே எடுத்துக்கும். இது வந்துட்டு ஆப்ஷன்ஸ் மாதிரி ஃபஸ்ஸி, பிளாங்கெட்ஸுக்கு செப்பரேட்டாக, டெலிகேட் கிளாத்ஸ்க்கு இதே செப்பரேட்டாக இருக்கும். குவிக்காக வேணும்னா ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளே துணி துவைச்சி கொடுக்கணுன்னா இது கிளிக் பண்ணலாம். எல்லாம் துவைச்சி அனுப்பிருக்கு. இது டப் வந்துட்டு க்ளீன் பண்ணி கொடுக்கணுன்னா இந்த ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணால் அந்த டப்பில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துடும். வாட்டர் சேவிங்கன்னா அதுவே வந்துட்டு துணி துவைக்கிறதுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணியை மட்டும் எடுத்துக்கின்னு அது இது பண்ணி நல்லா துவைச்சி கொடுக்கும். சாரீஸ் போட்டோம்னா அதுவே நம்மளுக்கு இந்த ரன் ஆகும் இல்லை
வாஷிங் மிஷின். அது வந்துட்டு சாரீஸ்க்கு வந்துட்டு அவ்வளோ இதாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாம் ரன் ஆகாது சாரீஸ்க்குன்னா. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு சாரீஸ்க்கு வந்துட்டு ஃபுல்லு ஃபாஸ்ட்டாக அது ரன் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா சாரீ ஒன்றுத்துக்குள்ளே எல்லாம் சுற்றிக்கிடும் இல்லை. அதுக்காக வந்துட்டு இது சாரீ ஆப்ஷன் கொடுத்தோம்னா அதுவே வேறு மாதிரி நம்மளுக்கு கரெக்டாக துவைச்சி கொடுக்கும். ஃபேவரட்ஸ் வந்துட்டு நான் எதுவும் அவ்வளோ எதுவும் யூஸ் பண்ணதில்லை. நான் திரும்ப வந்துட்டு பவர் ஸ்டார்ட் ஆன பிறகு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வாட்டர் வந்துட்டு ஹை வைக்கணும். டைமிங்ஸ் வந்துட்டு 30 மினிட்ஸ் வச்சுட்டு, சோக்கிங் வேணும்னா அது ஒரு 20 மினிட்ஸ் இல்லைன்னா 30 மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம இந்த ஆப்ஷன்ஸ் மூணுமே அதே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கோ. ப்ளஸ் வந்துட்டு ஃபஸ்ஸி வைக்கணும் எப்பவுமே ஆகட்டும். நம்ம பிளாங்கெட்ஸ்க்கான பிளாங்கெட் வைக்கணும். நார்மல் துணிங்களுக்கான வந்துட்டு ஃபஸ்ஸி இருக்கும். டைமிங்ஸ் எதனா நம்ம செட் பண்ணோம் சீக்கிரம்னா இந்த ஆப்ஷன் இந்த ப்ரோக்ராம் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன்ஸ் எது வேணுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அது எல்லாம் ஆன பிறகு எல்லா ஆப்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ப்ரெஸ் ஆன பிறகு ஸ்டார்ட் அழுத்திட்டா போதும். ஒரு 40 மினிட்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு துணி நல்லாவே துவைச்சி கொடுத்துடும். இந்த வாஷிங் மிஷின்குள்ளே வந்துட்டு நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு 4 மெம்பர்ஸ் இருந்தோன்னா அந்த 4 மெம்பர்ஸ்து 2 டேஸ்க்கு கிளாத்ஸ் நம்ம போடலாம் தாராளமாக. ஏன்னா வந்துட்டு ஒரு அதான் 8 பேர்ஸு ட்ரெஸ்ஸஸ்ஸு ஒரு 2 டவல் அவ்வளோ போட்டு விட்டோம்னா நல்லா நார்மலாகவே ஈஸியாக துவைச்சி கொடுத்துடும். அதுக்கு மேலே போட்டால் ஓவர்லோடு காட்டும். க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சைல்ட் லாக் கூட இருக்குது. இதுக்கு நம்ம சென்டரில் ரன் ஆகும்போது எதனா எடுத்தோம்னா சடனாக அது ஆஃப் ஆகிடும். அது மாதிரி ப்ளஸ் வந்துட்டு இதுக்கு வாஷர் இருக்கும். இந்த வாட்டர் நம்ம ஏதாவது இதில் ஏதாவது அழுக்கு ஏதாவது வந்து சேர்ந்துச்சுன்னா அது கூட தண்ணி வராமல் ஆகிடும். அப்பப்போ நம்ம வந்துட்டு ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம வந்துட்டு இதை எடுத்து பார்க்கணும். ஏன்னா டேங்க்ல எல்லாம் வந்துட்டு அழுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அழுக்கு வந்துட்டு டைரெக்டாக அப்படியே பைப்புக்குள்ளே இருந்து வரும் வந்துட்டு இதில் வந்து சேர்ந்துடும். அப்போ வந்துட்டு தண்ணி நிறையா ஃப்ளோ ஆகலைன்னா கூட நம்மளுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே நின்றுடும். எல்லாம் நின்றுட்டு நம்மளுக்கு அவ்வளோ சரியாக ஒர்க் ஆகாது. அந்த டைம் வந்துட்டு நம்ம வாஷர் க்ளீன் பண்ணிக்கணும். அந்த டஸ்ட் பேஸ்கெட் இருக்குது இல்லை அது க்ளீன் பண்ணணும். மெயின் நம்ம கொஞ்சம் சில இதுங்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கணும். அவ்வளோதான். ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு பவர் ஆன் பண்ணுவேன். அதான பிறகு வாட்டர் லெவலில் ஹை வச்சுட்டு 3 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணால் 49 மினிட்ஸ் வரும். சோக்கிங் ஆப்ஷன் வேணும்னா 30 மினிட்ஸ் வைக்கணும். இது ஒரு 49 மினிட்ஸ், இது ஒரு 30 மினிட்ஸ் ஆட் ஆகும். அதான பிறகு இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும், ஃபஸ்ஸி ஆன் ஆகும். இது வேறு ஆப்ஷன்ஸ் ஏதாவது ஓனான்னா மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா அவ்வளோதான். ப்ரோக்ராம்ஸ் வேறு எதுவும் நம்ம செய்கிறவள இல்லை. அவ்வளோதான். ஸ்டார்ட் பண்ணிக்கோன்னா பாருங்கள். மாதிரி தண்ணி வந்து இருக்கும். டிட்டர்ஜென்ட் போடுறதுக்காக இங்கே ஒரு இது பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்குள்ளே டிட்டர்ஜென்ட் ஆட் பண்ணிவிட்டு லிக்விட் ஏதாவது இருந்தால் கூட நான் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிவிடுவேன். ஏன்னா லாஸ்ட்டில் நம்ம போட மாட்டோம். நான் இருக்க மாட்டேன், ஆஃபீஸ்க்கெல்லாம் போக வேண்டியது இருக்கும். அதனால வந்துட்டு நான் டிட்டர்ஜென்ட் கூடவே லிக்விட் கூட போட்டுட்டு நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். அதுவே வந்துட்டு கரெக்டாக அது ஆப்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கும். மெயின் வந்துட்டு இந்த டாப் லோடட் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் என்னென்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு வேறு ஃப்ரண்ட் லோடட் வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் டெலிகேட்டாக இருக்கும். ரொம்ப இந்த டாப் லோடட் வாஷிங் மிஷின் வந்துட்டு நம்மளுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. ஆனாலும் வந்துட்டு நம்மளுக்கு ரஃப் யூஸ்க்கு நல்லா யூஸ் வருது. அதனால வந்துட்டு எனக்கு 6 இயர்ஸ் ஆயிருக்குது, 5 to 6 இயர்ஸ் ஆயிருக்குது. ஆனாலும் எதுவுமே ரிப்பேர் இல்லாத எனக்கு இது நல்லா ஒர்க் ஆகின்னு இருக்குது. அழுக்கு கூட நல்லா விட்டுடுது. நம்ம வாஷிங் மிஷின் எந்த இடத்துல வச்சுருக்கிறோமோ அங்கேயே நம்ம துணி காய் போடுறதுக்காக இது மாதிரி கொடியை கட்டி வச்சுனா நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நிலையில் காய் போட்டால் ரொம்ப நாளுக்கு நம்மளுக்கு துணி லைஃப் வரும். அதுவும் இல்லாமல் கலர் ஷேட் ஆகாமல் இருக்கும். அதனால இது மாதிரி ஆனாலும் நிலையிலே நம்ம காய் போடுறதுக்கு அதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த ஓரம் இருக்கும் இல்லை, இந்த ஓரத்துங்களெல்லாம் வந்துட்டு காயின்ஸ் ஏதாவது மாட்டிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அவ்வளோதான். மீதி இந்த ட்ரம்மில் வந்துட்டு கொஞ்சம் ஷார்ப்னஸ் இருக்கு மாதிரி இது டைமண்ட் டிசைன் இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா அழுக்கெல்லாம் நல்லாவே போயிடும், ரொம்ப க்ளீனாக இருக்கும். மெயின் இதில் டஸ்ட்டு சேராமல் பார்த்துக்கணும். இந்த டஸ்ட் பேஸ்கெட் இருக்குது இல்லை, இது 2 நாளைக்கு ஒரு நாள் நம்ம இது மாதிரி ஓப்பன் பண்ணால் வந்துடும். இது ஓப்பன் பண்ணிட்டு இதுக்குள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாம் எடுத்துடணும் நம்ம 2-3 நாளைக்கு ஒரு தடவை. பாருங்கள்,
இது மாதிரி எல்லாம் சின்னதாக டஸ்ட் வந்து சேர்ந்துக்கும். இது க்ளீன் பண்ணிடணும். ஏதாவது ஓல்டு ப்ரஷ் எதனா இருந்தால் அதை போட்டு தேய்ச்சிட்டா நம்மளுக்கு இது டஸ்ட் எல்லாம் போயிடும். திரும்ப அது போட்டுட்டு நம்ம அவ்வளோதான். மற்ற இந்த போர்டு இருக்குது இல்லை, இந்த ஸ்விட்சஸ் வந்துட்டு நம்ம ரொம்ப ரஃப் யூஸ் எல்லாம் பண்ணாமல் பார்த்துக்கணும். தண்ணி விழக்கூடாது. அவ்வளோதான். துணி வந்துட்டு இப்போ தான் காய்படுத்த பாருங்கள். நம்மளுக்கு வந்துட்டு 80% வரைக்கும் நம்மளுக்கு துணி நல்லாவே இல்லை ட்ரை ஆகிடும். காற்றுல போட்டாவே போதும், நம்ம ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே நல்லா காஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.